ஜீரோ பட்ஜெட் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். எ லெசன் ஃப்ரம் நேச்சர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வேப்ப மரம் கொடுத்த பாடம். அது எனக்கு இல்லைங்க, வேற ஒருத்தருக்கு. நம்ம இந்த கொரோனா பீரியடில் இந்த வேப்ப இலைக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கொரோனா அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, சிக்கன் பாக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்மால் பாக்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம வேப்ப இலையை தான் நம்ம வாசலில் அடையாளமாக வைப்போம். அதே மாதிரி இந்த கொரோனா பீரியடுக்கு வேப்பன் தண்ணியை நம்ம நிறைய யூஸ் பண்ணோம். வேப்பன் தண்ணி அதில் மஞ்சள் கலந்து யூஸ் பண்ணோம். இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சமீபத்தில் என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் இந்த வேப்ப மரத்தால் நான் சொல்கிறேன். ஒரு 2019 வருஷம் ஒரு வீட்டில் குடியிருந்தோம் நாங்கள். அந்த வீட்டு வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேப்ப மரம் நாங்கள் அந்த வீட்டுக்கு குடி போனப்போ சின்னதாக இருந்தது. ஒரு 5 அடியில் இருந்தது. 5 அடினாலும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு குச்சி மாதிரி சின்னதாக, மரம் ரொம்ப பெருத்துலாம் கிடையாது, வெறுமனே ஒரு குச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் போய் அதுக்கு கேர் பண்ணி அதுக்கு தண்ணி ஊற்றுறது, அதோட உட்கார்ந்துருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரம் நல்ல பெருசாக வளர்ந்து நல்லா தழைச்சி ஓங்கிடுச்சு. அந்த தெருவையை கவர் பண்ணி அது ஃபுல்லாக நிழல் கொடுக்குற மரமாக ஆயிடுச்சு. நல்லாவே நிழல் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நிழல் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஹால்லையும் கிச்சன்லையும் ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். அந்த நிழலில் ஃபுல்லாகவே அங்கே கவர் ஆகிடுறதுனால எந்த ஒரு வெயிலுமே உள்ளே வராது. வெயில் உள்ளே வராது இன் சென்ஸ் அந்த செவத்தில் பட்டு அதனால ஈவினிங் டைமில் அந்த ரிஃப்ளெக்ஷனில் உள்ளே உட்கார முடியாமல் அந்த தகிப்புத்தன்மை அந்த வீட்டில் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக அந்த வேப்ப மரம் கொடுத்துட்டு இருந்தது. அதே மாதிரி அந்த வீட்டில் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மர காற்று, அந்த வேப்பமர காற்றாக இருக்கட்டும், அந்த வேப்பம் கொழுந்தாக இருக்கட்டும், வேப்பம் கொழுந்தை வாரத்துக்கு ஒரு வாட்டி பிச்சு பிச்சு சாப்பிடுவோம் நாங்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடலும் உடலும் சுத்தமாகும். குடலில் வயிற்றில் ஏதாவது ஒரு நாக்குப்பூச்சி இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே அதை சுத்தம் பண்ணிடும். இது ஒரு வேப்ப மரத்தோட இன்றியமையாத ஒரு பயன். அதே மாதிரி அதில் ஆக்சிஜன் நிறைய உற்பத்தி ஆகுறதுனால, வேப்ப மரத்தில் நிறைய ஆக்சிஜன் உற்பத்தி ஆகுறதுனால டோட்டலாகவே வியாதிகள் அப்படிங்கிறது அந்த சர்க்கம்ஸ்டன்ஸில் உள்ள நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும். அது சுவாச ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, இல்லை ஓவர் ஸ்வெட்டிங்னால ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் லைக் ஸ்கின் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த வேப்ப மரத்தால் நமக்கு கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதெல்லாம் சில வேப்ப மரத்தோட சில பயன்கள். நான் சொல்லியிருக்கிறது ரொம்ப சில பயன்கள். இதையும் தாண்டி நிறைய பயன்கள் வேப்ப மரத்தால் உண்டு. சரி, இந்த வேப்ப மரம் கற்றுக் கொடுத்த பாடம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். 2019 அத்தனை வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கிணத்தோட உர வரைக்கும் தண்ணி இருக்கும். அந்த வீட்டில் கிணத்தோட உர வரைக்கும் தண்ணி இருக்கும். நின்று மெனிக்கு இப்படி மொண்டு எடுக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி மழை காலம் வந்துடுச்சுன்னா அவ்வளோ தண்ணி நம்பிடும் அந்த கிணத்தை பொறுத்த வரைக்கும். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு வற்றி போச்சு. அந்த கிணறு வற்றி போகணுன்னு அந்த கிணறை தூர்வாரத்துக்காக ஆள் வர்றாங்க. கிணறு சரியாகுது, கிணறு ஊற்றி எடுக்க ஆரம்பிக்குது. இந்த வேப்ப மரம் கற்றுக் கொடுத்த பாடத்தை முழுமையாக நாம் பார்ப்பதற்கு முன் எங்களோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களை டைரெக்டாக ரீச் ஆகும். ஸ்டே டியூன்ட் வித் அஸ், ஃபாலோ அஸ் அண்ட் ஷேர் வித் யுவர் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வேப்ப மரத்தோட கதையை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அது கொடுத்த பாடத்தை பார்ப்போம். 2019 எண்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆகஸ்ட் மாதம், அந்த மாதத்தில் தண்ணி இல்லாமல் போகும். உரை எடுக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா 2 உரை இறக்குறாங்க கிணத்துல. தண்ணி அதுக்கப்புறம் ஊற்றெடுக்குது. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து மோட்டர் ஏற்றுறோம். ஒரு 2 days கழித்து அந்த ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த மரத்தோட கிளை பால்கனியில் இடிக்கக்கூடாது, அதனால மரத்தை வேரோட பால்கனியில் இடிக்குது அப்படின்னா அந்த கிளையை மட்டும் கொஞ்சம் செதுக்கி விட்டுருந்தாங்கன்னா கூட பரவாயில்ல, பட் மொத்த மரத்தையும் வெட்டணும் அப்படின்னு சொல்லி நின்னாங்க. ஆல்ரெடி நான் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட். சமூக நலம் ரொம்ப எனக்கு அக்கறை உண்டு. அதுவும் இல்லாமல் மரம் வளர்த்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இந்த வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஏகப்பட்ட தர்க்கம் பண்ணி ரொம்ப பெரிய பிரச்சனையாகி சண்டை போட்டு வேறு எதுக்குமே நான் நின்று போராடினதெல்லாம் கிடையாது. அந்த வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணேன் நான் ஓனர்கிட்ட.
முடியவே முடியாது, நாங்கள் வெட்டி தான் தீருவோம் அப்படின்னோடனே சரி அப்போ நான் வெக்கேட் பண்ணிக்கிறேன் வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட முன்ன பின்ன யோசிக்க கூட இல்லை, வெக்கேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கேட் பண்ணிட்டோம் அந்த வீட்டை. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேப்ப மரத்தை வெட்டி 2 monthsலேயே அந்த கொரோனா ஸ்டார்ட் ஆச்சு. இன்ஃபேக்ட் அந்த ஓனரோட இன்னொரு வீடு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியான ரோடு ஏரியா, அங்கே மரம்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த வேப்ப இலைக்காக ரொம்பவுமே கஷ்டப்பட்டாங்க, ரொம்பவுமே வருத்தப்பட்டாங்க. இந்த கொரோனா பீரியடில் கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஏன்டா அந்த மரத்தை வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எதுவுமே வந்து நமக்கு பயன் தரக்கூடிய எதையுமே நம்ம அவ்வளோ சீக்கிரம் இழந்துடக்கூடாது. ஒரு விதை விழுந்து அந்த விதை மரமாகி அந்த மரம் வந்து தழைத்து ஓங்கி என்ன அளவுக்கு அதோட பலன் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு இன்னைக்கு தெரியாது, அதோட தேவை வரும்போது புரியும் இல்லைங்களா? இதே மாதிரி தான் உறவுகளும். எந்த உறவாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு அந்த உறவு தேவை, எந்த அளவுக்கு அந்த உறவினால் நமக்கு நன்மை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு சிறு சிறு தவறுக்காக நம்ம வந்து எல்லாரையுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறோம். இந்த மரம் சொல்ற அந்த சோஷியல் மெசேஜ் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கர்மா இஸ் எ பூமராங். இமீடியட்டா முன்னெல்லாம் கொஞ்சமாவது லேட் ஆச்சு, இப்பெல்லாம் உடனுக்குடன் அதோட பலனை கொடுத்துருது இல்லையா? வெட்டி 2 monthsலேயே கொரோனா ஸ்டார்ட் ஆச்சு. கொரோனா ஸ்டார்ட் ஆகி 2 monthsலேயே இம்மீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேப்பிலையோட பயனையும் அந்த மஞ்சள் பொடியோட பயனையும் மக்களோட மனசில் ஆழமாக புகுத்திடுச்சு. வேப்ப மரத்தை வெட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு அந்த வேப்ப மரம் இருந்திருந்தா அந்த ஏரியாவுக்கே அது வந்து ஹெல்ப்பாக இருந்திருக்கும். அந்த அளவுக்கு பெரிய மரம் அது. அதை வெட்டி எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இட் வாஸ் அ வெரி பிக் லாஸ் ஃபார் அஸ். எங்கள் ஃபேமிலியிலே வந்து பெரிய லாஸுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 1 வாரத்துக்கு எங்களுக்கு வந்து அந்த வீட்டுக்குள்ளே அந்த வீட்டுக்கு வெளியில் போகிறதுக்கே பிடிக்கல. ஏன்னா வாசலே வந்து காலியாக இருக்க மாதிரி, அந்த அங்கே ஏதோ ஒரு கூட்டமாக யாரோ நின்று எங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்க மாதிரியே இருக்கும் அந்த மரத்தை பார்க்கும்போதெல்லாம். பட் அந்த மரத்தை வெட்டினதுக்கு அப்புறம் வாசலுக்கு போகவே எங்கள் யாருக்குமே பிடிக்கல. அந்த அளவுக்கு அந்த இடமே காலியாக இருந்தது. எல்லாருமே ஏதோ ஒரு பெரிய திருவிழா நடந்து முடிஞ்ச ஒரு தெரு வீதி எப்படி இருக்கும், காலியா எதுவுமே இல்லாமல் ஓன்னு. ரியலி எங்களுக்கு ரொம்ப ஹர்ட்டான ஒரு, என்றைக்குமே நாங்கள் மறக்க முடியாத ஒரு இழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேப்ப மரம். இதுபோல் மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.